அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், மீண்டும் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. சென்னையில் அதிகாலையிலே கொட்டி தீர்த்த கனமழை. தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் 21க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாளை அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை அந்தமான் கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மத்திய அந்தமான் கடல் பகுதியில் 58 கிலோமீட்டர் வேகத்தில் பல்வேறு இடங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். புயல் காற்று வீசக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன் காரணமாக இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, பெரம்பலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும், குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், அரியலூர், மதுரை, திண்டுக்கல், கரூர், தூத்துக்குடி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழையும், பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை அதிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை மற்றும் வரக்கூடிய 23ஆம் தேதி 2 புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.